ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நிறைய சாக்கோ சங்க்ஸ் போட்டு வீட் ஃப்ளார் மஃபின்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் ஒரு எக் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது கூட 1/2 கப் கண்ட்ரி சுகர் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்ட்ரி சுகர் வேணான்னா பவுடர் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 30 கிராம்ஸ் பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துக்கோங்க. நல்லா மெல்ட் ஆகணும். பட்டரு சுகரு எல்லாமே. கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ், ஒரு 1 கப் வந்து வீட் ஃப்ளார், கொஞ்சமாக பேக்கிங் சோடா இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பேட்டர் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி கேக் கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணிவிட்டு டார்க் சாக்லேட்ஸ் இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாக்லேட் அப்படின்னு மெல்ட் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் மஃபினோட டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கப் கேக்கில் வந்து மோல்டில் பட்டர் பேப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாதி மட்டும் யூஸ் பண்ணுங்கள், போடுங்க. இல்லைன்னா மேலே நல்லா பொங்கி வந்துடும் கேக் பேக் ஆகும்போது. மேலே நீங்கள் நிறைய இன்னும் சாக்லேட்ஸு, சாக்கோ சிப்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம சாக்கோ சங்க்ஸ் மஃபின் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.